வெல்கம் பேக் நண்பா. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் மோட்டோ வீலாக் பண்ணேண்ணா வீடியோ ரெக்கார்ட் பண்ணப்போ 1-2 தப்பெல்லாம் பண்ணேன். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால், என் பேர் முத்துக்குமார். நான் இந்த மாதிரி மோட்டோ வீலாக் அன்பாக்ஸ் அவர் எதாவது காமெடியாக பேசிகிட்டு இருப்பேன். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த ஷாப்புக்குள்ள பெல் இருக்குல்ல, ஒரு தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட் ஒன் என்னென்னா ஹெல்மெட் மவுண்ட். இதுதான் என்னோடய ஹெல்மெட். இந்த ஹெல்மெட்டில் என்ன பண்ணியிருப்பேன், அந்த டெல்சியன் மவுண்ட் ஒன்று இருக்கும். அந்த மவுண்ட் போட்டுட்டு அந்த மவுண்ட்டுக்கு மேலே என்னோடய கேஜ் இருக்கும், கோப்ரோ கேஜில் தான் கோப்ரோ கேமரா உள்ளே இருக்கும். ஸோ ஆல்ரெடி இந்த ஹெல்மெட் பார்த்தா 1200 கிராம், தோராயமாக 1200 கிராம் வெயிட் இருக்கு ஒரு ஹெல்மெட்டில். 200 கிராம் கேஜ் மாட்டி அதுக்குள்ளே கோப்ரோ கேமரா வச்சு, அப்புறம் அந்த ஸ்ட்ராப்பு, இதெல்லாம் வந்து ஹெல்மெட்டுக்கு நல்ல வெயிட் அதிகமாகிடுச்சு. எனக்கு ஒரு 3.5 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தலை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த தலைன்னு சொல்லக்கூடாது, கழுத்து பயங்கரமான வலின்லாம் சொல்ல முடியாது. வலிச்சு தானா பேலன்ஸ் பண்ண முடியல. ஃபஸ்ட் டைம்னாலையா இல்லை என்னென்னலாம் தெரில, அது ஒரு பெரிய இம்பேக்ட் ஆகிடுச்சு. இன்னொன்று, அந்த வெயிட்டில் வந்து காற்று அடிக்கடிக்கு கேமரா அப்படி ஆடும் இல்லையா. நான் வந்து கேமரா ரிவர்ஸில் கீழே திருப்பி வச்சு ரெக்கார்ட் பண்ணிட்டுருந்தேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெயிட் அப்படியே கீழே ரெஸ்ட் ஆகி காற்று கடிச்சிக்கு, அதுக்கும் நல்ல ஒரு வெயிட்டு கீழே இழுத்த மாதிரியே ஒரு ஃபீல். ஸோ உங்களோட ஹெல்மெட் மவுண்ட்டை வந்து நல்லா ஆப்டிமைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கோப்ரோ மவுண்ட்டே கரெக்டாக ஒட்டினாலும் சரி, அது வெயிட்லெஸ், அதனால தான் அதை யூஸ் பண்ண சொல்கிறாங்க. அது உங்களோட கேமரா டைரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். என்ன கேமரா கீழே எங்கே வழியில் விழுந்துருமோ ஒரு பயத்தில் தான் நான் கேஜில் யூஸ் பண்ணேன். அதுவும் இல்லாமல் அது வந்து ஒரு வீலாகிங் கேஜ் தான். ஸோ யூஸ் பண்ணி பார்ப்போம், மேபி போக பழகுமான்னு தெரில. அதனால் முடிஞ்ச வரைக்கும் மினிமம் செட்டப்பாக பண்ணி மோட்டோ வீலாக் பண்ணுங்கள், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ரெண்டாவது, இந்த மைக் இருக்குல்ல, இந்த மைக்கு தான் அது. இந்த மைக்கை ஃபுல்லாக ரோல் பண்ணி இந்த ஹெல்மெட்டில் இந்த கன்னத்துக்கிட்ட ஒரு பஞ்சு வரும், அதில் ஒரு ஸ்ட்ராப் இருக்கும். அதுக்குள்ளே அந்த ஒயரை வைக்க முடியாமல் வச்சு திணிச்சு, அது ஒரு பெரிய காம்ப்ளிகேட் செட்டப் ஆக்கி, அப்படியே ஏதோ ஒரு அழுத்தி பிடிச்சிட்டே ஏதோ வாயில் குத்துன மாதிரியே இப்படியே யாரோ பிடிச்சிட்டு இருக்க மாதிரியே இருந்துச்சு. அதனால் அந்த மைக்கும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் நல்ல ஒரு ப்ரீ பிளான்டு செட்டப்பாக பண்ணி உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா ஹெல்மெட் வந்து நல்ல ஒரு காம்பேக்டான ஹெல்மெட்டாக உங்களுக்கு இருக்கணும். சைஸ் கம்மியாக சின்னதாக வாங்கிட்டு இல்லை கரெக்டாக வாங்கி அதை மாட்டிட்டு போகிறப்பெல்லாம் ரொம்ப கஷ்டப்படக்கூடாது. அந்த மைக்கில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, நான் வேகமாக போய்கிட்டு இருக்கப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ரெக்கார்டே நம்ம பண்ண முடியாது. என்ன சொல்கிறேன் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஃபோன் செட்டப் பண்ணோம் இல்லையா, சொல்கிறேன். கோப்ரோ இங்கே இருக்கும், மைக் வந்து இங்கே இருக்கும், ரைட்டா. இந்த கண்ணாடி மூடினப்போ இந்த கேப்லாம் ஏர் வரும், இந்த கேப்பில் ஏர் வரும். இந்த விண்டு இதை கூட க்ளோஸ் பண்ணிடுவேன், இது ஓப்பன் க்ளோஸ் தான் நேரத்தில். இந்த ஏர் வரும். அப்புறம் கீழே போய் மைக்கு முட்டி டப்புன்னு சவுண்ட் கேட்டே இருக்குது. இப்போ அந்த வீடியோலாம், அந்த வீடியோ வேணால் நான் அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு 30-40 போகிறப்ப தான் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணணும். மீதி வேகமாக போகிறப்பில் வெறும் ஸ்க்ரீன் மட்டும் அப்படியே கேப்சர் ஆகிட்டே இருக்கும், வீடியோ ரெக்கார்ட் ஆகி. நீங்கள் வேணும்னா ஃபுட்டேஜ் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். இது ரெண்டாவது. மூணாவது என்னென்னா, கரெக்டான பிளானே கிடையாது. நான் பாட்டுக்கு திருப்பூரில் பைக் எடுத்தேன், பெங்களூர் வந்துட்டேன். அதுவும் வரக்கு நைட் ஆகி போச்சு. சேஸ் பண்ணியில் எதுவும் வரல, பொறுமையாக தான் வந்தேன். குளிர், ஏகப்பட்ட குளிர். நீங்கள் ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம்னா எங்கெங்கே நிற்கணும், எவ்வளோ கிலோமீட்டர் ஒன்ஸ் நிற்கணும், அதுக்கு அக்சசரிஸ் என்ன, இதெல்லாம் வந்து ப்ரீ பிளானாக இருக்கணும். இதுதான் இந்த 3. ஸோ நீங்கள் கேட்கலாம், பட்ஜெட்டே இல்லாமல் இப்போ அதெல்லாம் பண்ண முடியும். கரெக்டு தான். மினிமம் பட்ஜெட்டில் என்ன பண்ணணும் தான் பார்க்கணுமே தவிர, எல்லாத்தையும் ஒரே டைமில் இழுத்து போட்டு நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம்னா மோட்டோ வீலாக் பண்ண மாட்டோம், அதெல்லாம் பண்ணிகிட்ருப்போம். ஸோ இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து இந்த டிஆர்எஸ் அடாப்டர்லாம் வச்சு மைக்கெல்லாம் மாட்டி நான் பாட்டுக்கு ஒரு 10 நிமிஷம் வந்துட்டேன். கடைசியில் பார்த்தா வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகலை. அது ஏதோ ஊமை படமாட்ட ஆகி போச்சு. இந்த ஸ்லோ சைக்கிள் எவ்வளோ வேகமாகடா போவாங்கன்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அப்புறம் எப்படியோ அவினாஷ் கிட்டே நிறுத்தி ரெக்கார்ட் ஆகிருக்காருலாம் பார்த்தேன்.
பயங்கரமான பல்பு, அந்த வீடியோவும் காட்ட பாருங்கள். நீங்கள் எப்பயுமே மோட்டோ விலாக் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சாம்பிள் கிளிப் எடுத்து கோப்ரோலேருந்து வாய்ஸ் வெளியே வருதா, ரெக்கார்ட் ஆகிருக்கா, ஆடியோ இருக்கா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்லோவாக போகிறப்பெல்லாம் ஒரு 30-40 போய் உங்கள் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்மள மாதிரி இந்த பட்ஜெட் ஹெல்மெட்லாம் வச்சு பண்ணோம் அப்படின்னா நிறைய நாய்ஸ் கேட்கும். இதுக்காக 7000 ரேட்டர் ஹெல்மெட்லாம் நம்மளால் வாங்க முடியாது. ஸோ இதெல்லாம் கன்சிடர் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான். வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் இன்னொரு வீடியோவில் பண்ணுறேன். மறக்காமல் அந்த மோட்டோ விலாக் காமெடி பண்ண வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு நான் இந்த வீடியோக்கு அப்புறம் போகிறேன். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய். வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண விட்றாங்களான்னு பாரு. வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறான், ஆரன் அடிக்கிறான். போங்கடா, இன்னும் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிங்கடா வந்துட்டு இருக்கீங்க. ஓகே, சுயா நடந்தது. ஓகே, அவ்வளோதான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவை ஒரு சாம்பிளாக கொடுக்குறேன் பாருங்கள்.